அனைவருக்கும் ஓய்வு நாள் வாழ்த்துக்கள். இந்த நாளில் நம்ம இயற்கை செடியாக பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்க்கும்போது சதுப்பு நில காடுகள். அதாவது இது ஏற்கனவே சொல்லியிருக்கீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. அதாவது அலையாத்தி காடுகள் அப்படின்ற பற்றி சொல்லியிருக்கீங்களா? பேசியிருக்காங்க. சரி, மீண்டுமா அதை நம்ம திருப்பி பார்ப்போம் ஒரு முறை. இந்த கடல் நீர் நிலத்துடன் இணையும் இடங்களில் குறைந்த அளவு நீர் நிரம்பிய ஒரு சேற்று பாங்கான மண் பரப்பு கொண்டது தான் இந்த இடம். இதில் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல கடல் நீர் உள்ளே வராமல் திருப்பி அனுப்பக்கூடிய ஒரு தன்மை கொண்டது. இந்த கடல் நீர் திரும்ப உள்ளே வராமல் திருப்பி அனுப்புவதற்கு எதெல்லாம் உதவி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அங்கே வளர்ந்துருக்கிற மரங்கள், செடிகள், கொடிகள், அதோட மட்டும் இல்லாமல் அதோட வேர்களும் என்ன பண்ணுது அப்படின்னா இந்த கடல் நீர் உள்ளே வர விடாமல் தடுக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதனால தான் இது போன்ற நில அமைப்பை ஆங்கிலத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மாங்க்ரோவ் காடுகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி, இது இந்த கடல் அலைகள் உள்ளே வராமலும் கடல் நீர் கரையில் உள்ள நிலத்தின் மண்ணை அரித்து நிலத்தினில் புகுந்து அதை ஆக்கிரமித்து கொள்ளாமலும் இருப்பதற்காக என்ன பண்ணுதுன்னா அது ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அது அப்போ மட்டும் இல்லை, இன்ன வரைக்கும் அது தன்னோட நிலப்பகுதியை பாதுகாத்து வருகிறது அப்படின்னு சொல்லிட்டும் நம்ம இதில் பார்க்குறோம். இது எப்படி இருக்குன்னா ரொம்ப ஆழமான பகுதியாகலாம் இருக்காது, கொஞ்சம் சில அடி ஆழம் உள்ள பகுதி மட்டும்தான் இருக்கும். இதில் உள்ள நீர்மட்ட அளவு கடல் நீருடன் சேரும் ஆற்று நீர் கலந்து இணையும் இடமாக காணப்படுகிறது. அதாவது ஆற்று நீரும் கடல் நீரும் சேர்ந்து காணப்படுகிற ஒரு இடமாக காணப்படுகிறது. ஸோ இதோட தன்மையை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இது எங்கே இருக்குது, இந்த மரங்கள்லாம் கடல் நீர் பகுதியில் தான், அந்த கடல் நீரில் தான் வளருவது போல் தோன்றுது. ஆனாலும் பார்த்திங்கன்னா அந்த காடுகள் உள்ள அந்த நீரில் வளரும் மரங்கள் நல்ல ஒரு நன்னீர் அல்லது நல்ல நீரில் மட்டும் வளரக்கூடிய தன்மை கொண்டது. கடல் நீர் உள்ளே வராமல் பாதுகாக்குது. நமக்கு பார்க்கும்போது தோணுது கடல் நீரில் தான் வளர்கிற மாதிரி தோணுது. ஆனால் அது கடல் நீரில் வளரல, நல்ல நீரில் தான் வளருதுன்ற ஒரு காரியத்தை நம்ம குறித்து பார்க்குறோம். இதோட அடிப்பரப்பு நிலத்தில் இருந்தாலும் வேர் பகுதிகள் படர்ந்து விரிந்து மண்ணின் மேலே தான் காணப்படும். நம்ம பார்க்குற மரங்கள்லாம் எங்கே தான் வேர் பகுதி இருக்குது, மண்ணுக்கு கீழே தான் இருக்குது. ஆனால் இதோட வேர் பகுதி பார்த்திங்கன்னா அந்த மண்ணின் மேலே காணப்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பல வகையான மரங்கள் இங்கே பார்த்திங்கன்னா இந்த மண்ணில் குறைந்த அளவு தான் அந்த மண்ணில் வளம் காணப்படுதுங்களாம். ஆனாலும் இந்த குறைந்த அளவு வளம் கொண்ட இந்த பகுதியில் அநேக மரங்கள், பல வகையான மரங்கள் நல்லா வளரக்கூடிய தன்மை கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். இது என்ன பண்ணுது அப்படின்னா இந்த காடுகள் கடல் அரிப்பில் இருந்து மட்டும் இல்லாமல், கடல் அரிப்பில் இருந்து மட்டும் நிலத்தை காக்கலை, எதிலிருந்தும் காக்குது அப்படின்னா, அதாவது கடல்கோள் அப்படின்றத ஒரு விஷயம், அதாவது சுனாமி போன்ற பெரிய பெரிய பேரலைகள்லாம் வருது இல்லைங்களா, அதிலிருந்து என்ன பண்ணுதுன்னா இந்த பகுதியை பாதுகாக்குது. அதை ஒட்டி வாழ்கின்ற கிராமப்புறங்களையும் இது பாதுகாக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதிலிருந்து பார்க்குறோம். இது என்ன பண்ணுதுன்னா எவ்வளோ வேகத்தில் இதோ பேரலைகள் வந்தாலும் அதெல்லாம் சமாளித்து அந்த வேகத்தை குறைத்து அந்த பகுதியில் அங்கே வாழ்கிற மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாமல் ஒரு எல்லை காவலனாக அது என்ன பண்ணுதுன்னா அங்கே காணப்படுது. அது மணிக்கு 150 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசினாலும் எந்த பாதிப்பும் அடையாமல் அவற்றை எதிர்த்து நிற்கும் ஆற்றல் கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்குறோம். அடுத்து கடலில் ஏற்படும் பருவநிலை மாறுபாடுகள், அந்த கடலில் ஏற்படுகிற அந்த சூழ்நிலைகள்லாம் பருவநிலைகள்லாம் மாறுபடும் போது கடலுக்கு அடியில் தானே அந்த ஒரு வகையான அதிர்ச்சி ஏற்பட்டு பெரிய பெரிய பேரலைகள்லாம் உருவாகுதுன்னு சொல்லி நான் பார்க்குறோம். அப்படி வந்தாலும் இதனால் அது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கடலை ஒட்டி பகுதியில் சுனாமி சமயத்துலலாம் பார்த்தோம், எவ்வளோ ஒரு கிராமங்கள், ஊர்கள், மக்கள் எல்லாருமே அதில் சேதப்பட்டாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்து நம்ம என்ன பண்ணியிருப்போம், கஷ்டப்பட்டுருக்கோம், சரிங்களா. ஆனாலும் இந்த ஒரு விஷயத்தை நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். இந்த காடுகள், அலையாத்தி காடுகள் இருக்கிற பகுதியில் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை காணப்படவே இல்லைங்களாம்.
எவ்வளோ பெரிய அந்த பேரலைகள் வந்தும் அந்த பேரலை வந்து தன்னோட அந்த கோர முகத்தை காட்ட முடியாமல் என்ன பண்ணிச்சிருக்குன்னா, இந்த அலையாத்தி காடுகள் தடுத்து அந்த பகுதியில் மக்களையும் அந்த பகுதியையும் காப்பாற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருந்து பார்க்க முடியுது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அதுக்கிட்ட இருக்க உறுதியான தன்மை. நம்ம வேர் பகுதி கீழே மண்ணு கீழே இருந்தால் தான் நம்ம வந்து உறுதியாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இது மண் மேலே இருந்தாலும் எப்படி இருக்குன்னா உறுதியான ஒரு தன்மை கொண்டதாக இருக்குது. அது மட்டும் இல்லை, அந்த நீர்ப்பரப்பில் அது எல்லாமே பரவி இது 2 விஷயம். ஒன்று உறுதியான தன்மை, 2வது அது ஃபுல்லும் பரவி காணப்படுது. இது 2ம் தான் சேர்ந்து என்ன பண்ணுதுன்னா, அப்படியேப்பட்ட ஒரு அலைகள் வந்தும் இது என்ன பண்ணுது, இது பாதிப்பு ஏற்படாமல் பார்த்துக்குதுன்னு சொல்கிறத நம்ம பார்க்கலாம். இதோட பயன்களை பார்க்கும்போது இது எப்படி வந்து அந்த மக்களுக்கும் சரி மற்ற உயிரினங்களுக்கும் எப்படி ஆக்சிஜனை கொடுக்குது அப்படின்னா, அதோட வேர்கள் மற்றும் தண்டுகளில் உள்ள சிறிய ஒரு துளைகள் மூலியம் வழியாக காற்றை உறிஞ்சி காற்றில் உள்ள அந்த கார்பனை எடுத்துக்கிட்டு அது வந்து அதிகமாக என்னத்தை தருதுன்னா ஆக்சிஜனை அதிகமாக தருது. இதனால் என்ன பண்ணுறதுன்னா மக்களுக்கு ஈஸியாக ஆக்சிஜன் கிடைக்கிது. அது மட்டும் இல்லை அவங்களுக்கு உடலில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்க ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் இது உதவியாக இருக்குன்னு சொல்லிட்டு நாம் பார்க்குறோம். இது மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, இது பார்த்திங்கன்னா நிலத்தில் வாழ்கிற உயிரினங்களுக்கும் இது ரொம்ப உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இனப்பெருக்கத்தை அதிகரிக்க இது பயன்படுது. அதிகரிப்பதற்காக இது எந்தெந்த வகையிலெல்லாம் உதவி செய்யணுமோ அந்தந்த வகையில் அது உதவி செஞ்சுட்டு வருதுன்னு சொல்லி நாம் பார்க்கலாம். சரி, இதிலிருந்து நமக்கான ஆவிக்குரிய காரியங்களை நம்ம பார்ப்போம். இது என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த கடல் நீர் வந்து உள்ளே வராமல் தடுக்கிறதுக்கு இது என்னென்ன அங்கே உள்ள எதெல்லாம் உதவியாக இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அங்கே உள்ள மரங்கள், செடிகள், கொடிகள், அதோட வேர் இதெல்லாம் என்ன பண்ணுச்சு, அது உதவியாக இருந்துச்சுன்னு பார்த்தோம். இப்போ நம்மளுடைய ஆவிக்குரிய காரியங்களுக்கு நம்மளோட மனசில் தீமையை வந்து நம்ம உள்ளே வரவிடாமல் இருப்பதற்கான காரணிகள் நம்மளுக்கு வேதாகமத்தில் இருக்குதுங்களா? கண்டிப்பாக இருக்குது. அதை பார்ப்போம். கலாத்தியர் 5:22-23. ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்குறோம். இந்த வசனத்தை வாசிக்கும்போது நம்மளோட மனசில், நம்மளோட இருதயத்தில், நம்மளோட புத்தியில் தீமையை அணுகாமல் இருக்கணும்னு சொன்னால் இந்த மாதிரியான குணங்கள்லாம் நம்மக்கிட்ட காணப்படுவது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கிறது. இதை நினைக்கும்போது இப்படிப்பட்ட குணங்கள் இது முழுசுமே இந்த மாதிரியான குணங்கள் நம்மகிட்ட இருக்கான்னு சொல்லிட்டு நான் யோசித்து பார்த்தேன். அப்போ பார்க்கும்போது அது நமக்கு என்னட்ட அது குறைவாக இருந்ததை என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. அப்போ என்ன பண்ணப்படுது, தீமை என் மனசில் இருந்து நான் ஒரு பாதிப்புக்குள்ளாக இருக்கிறேன் அப்படின்றத என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு. அப்போ நான் என்னோடய ஆவிக்கிற வாழ்க்கையில் நான் பாதிக்கப்படாமல் இருக்கணும்னா இந்த ஆவியின் கனி அனைத்தும் என்கிட்ட இருந்தால் மட்டும்தான் நானும் பாதிக்கப்படாமல் இருக்க முடியும். அங்குள்ள நிலப்பகுதியையும் அங்குள்ள கிராமத்தில் வாழ்கிற மக்களையும் நான் பாதுகாக்க முடியும் அப்படின்றத நான் இந்த ஒரு காரியத்திலேருந்து புரிஞ்சுக்கிட்டேன். அதே போல் இது 2வது பார்த்தோம் அப்படின்னா, இது எங்கே இருக்கிறதா பார்க்க முடியுது நம்மளால, கடல் நீரோட தான் இது வந்து காணப்படுற மாதிரி நமக்கு தோணுச்சுன்னு சொல்லி பார்த்தோம். ஆனாலும் இது என்ன பண்ணப்படலை, அந்த கடல் நீர் தண்ணியில் வளரல, நல்ல நீரில் தான் வளர்ந்துச்சுன்னு சொல்லி பார்த்தோம். அதே போல் நாமளும் இந்த உலகம் நமக்கு எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, தீமையினால் நிறைந்தது, இந்த உலகம் பாவத்தினால் நிறைந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நாம் எப்படிப்பட்டவங்களாக இருக்கணும் அப்படின்னா, வேதாசனம் சொல்கிற மாதிரி நீங்கள் உலகத்தில் இருந்தாலும் உலகத்தார் அல்ல அப்படின்றது போல் நாம் எப்படிப்பட்டவங்களாக இருக்கணும், உலகத்தார் அல்லாதவர்களைப் போல தேவனுடைய பிள்ளைகளை போன்ற வாழ்க்கையை வாழ்கின்றவர்களாக இருக்கணும் அப்படின்றத நான் கற்றுக்கிட்டேன். அதே போல் இது ஒரு எல்லை காவலனாக இருந்துச்சுன்னு சொல்லி பார்த்தோம் அந்த பகுதியில். அதுபோல் நம்மளோட நாம் எப்படி அப்படின்றத பார்க்கும்போது, அதாவது பெரிய பெரிய பேரலைகள் வந்தும் சுனாமி போன்ற அலைகள் வந்தும் என்ன பண்ணப்படலை, அது ஒரு காவலனாக இருந்ததுனால அந்த பகுதி பாதிக்கப்படலை. அதே போல் நாம் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு கடவுள் சொல்கிறார் அப்படின்னா, எசேக்கியேல் 3:17 பார்க்குறோம். எசேக்கியேல் 3:17.
மனுபுத்திரனே, உன்னை இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு காவலாளனாக வைத்தேன் அப்படின்னு சொல்கிறார். இப்போ நம்மையும் தேவன் என்ன பண்ணுறாரு, இந்த உலகத்துக்கு, நம்மை சுற்றி உள்ள அந்த தெருக்களில் உள்ள மக்களுக்கு, நம்மளுடைய இனத்தாருக்கு, நம்மளுடைய குடும்பத்துக்கு, எல்லாருக்குமே நம்மளையே ஒரு காவலாளியாக தேவன் வைத்திருக்கிறார். அப்போ நாம் என்ன பண்ணோம், எப்படியேப்பட்ட சுனாமி போன்ற அலைகள் வந்தாலும் அதையெல்லாம் எதிர்த்து நிற்கிறவர்களாகவும் இருந்து மற்றவர்களையும் காத்து அவர்களையும் கடவுளுக்கு பிரியமான பாதையில் நடத்தணுன்ற ஒரு காரியத்தை கற்றுக்கிட்டோம். அதே போல் கிறிஸ்து என்ன பண்ணுறாரு, அந்த மரங்கள்லாம் தனக்கான ஆக்சிஜனை, அதாவது அந்த கார்பனை எடுத்துக்கிட்டு முழுசுமாக ஆக்சிஜனை வந்து மக்களுக்கு கொடுத்து நோய் இல்லாமல் பார்த்துக்குச்சு. அதுவும் இல்லாமல் அங்குள்ள உயிரினங்கள்லாம் இனப்பெருக்கம் அடைவதற்கு ரொம்ப உதவியாக இருந்துச்சுன்னு சொல்லி பார்க்குறோம். அதே போல் தான் கிறிஸ்துவம் என்ன பண்ணார், நமக்காக அவருடைய ஜீவனையே கொடுத்து நம்மை காப்பாற்றினார். அவரும் என்ன பண்ணப்படலை, அந்த பாவம் என்கின்ற அந்த அலையில் விழுந்துடலை, நம்மளையும் காப்பாற்றுவதற்கான மாதிரியை வைத்து போனார். நம்மளும் அது மாதிரி வாழ்கிறதுக்கான அந்த பலன் நம்ம கொடுத்து பார்க்குறோம். அதான் யோவான் 3:16 பார்க்குற மாதிரி ஆமாம், தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தான்னு சொல்லி நாம் பார்க்குறோம். அப்போ இயேசு கிறிஸ்து நாம் யாரும் கெட்டு போகக்கூடாது அப்படின்றதுக்காக அவர் எப்படி தன்னுடைய ஜீவனையே கொடுத்து நம்மளை காப்பாற்றினாரோ, அதே போல் நாமளும் என்ன பண்ணணும், கிறிஸ்துவை போன்று நம்முடைய ஜீவனை கொடுத்து மற்றவர்களை காப்பாற்றணும் அப்படின்றது தான் இந்த ஒரு இயற்கை செய்திலிருந்து கற்றுக்கொண்டோம். இதை நம்ம ஒவ்வொரு நாளும் நாம் கடவுளுக்கு பிரியமானபடி வாழ்கிறோமா, ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு வர சோதனைகளில் இங்கே நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்றத நம்ம கற்றுக்கொண்ட இந்த செய்தியின்படி நம்மளோட தேவனுக்கு நம்ம ஒப்பு கொடுத்து நல்ல கடவுளுக்கு பிரியமான வாழ்க்கையை வாழ்வோம். ஆமேன்.